2 burner SS ஸ்டவ் ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் குக்கர் ஒன்று வந்துடும். 3 லிட்டர் குக்கர் சௌபாக்கிய பிராண்டில் வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரான் சீலிங் ஃபேன் ஒன்று வந்துடும். இப்போ வாட்டர் ஹீட்டர் ஒன்று வந்துடும். அந்த வாட்டர் கெட்டில் ஒன்று வந்துடும். ஒரு அயன் பாக்ஸ் வந்துடும். தோசை டவா ஒன்று வந்துடும். ஒரு மிக்ஸி ஒண்டர்ஷிப் மிக்ஸி வந்துடும். இது இல்லாமல் ஒரு கிரைண்டர் ஒன்று வந்துடும். எல்லாமே சேர்த்து 9,990 மட்டுமே தான் வித் வாரண்டியோட கொடுத்துட்டு போகிறோம். இது மேரேஜ் காம்போ வந்து சொன்னீங்கன்னா வந்து சப்டோரில் வந்து சாம்சங்கில் 20 years வாரண்டியோட நீங்கள் சாம்சங்கில் 8 kg ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். TCL வந்து பார்த்தீங்கன்னா 55 inches டிவி கூகுள் டிவியே கொடுக்குறோம். நம்ம காட் வித் மேட்ரஸோட வந்துடும். ப்ளஸ் வந்து பெட் கவர் ஒன்று வந்துடும். ஓகேங்களா, ரெகுலர் பில்லோ ஃபுல் சாஃப்ட் பில்லோ வந்து 2 பில்லோ வந்துடும். ஸ்டீல் பீரோ வந்து புல்லட் லாக் பீரோ ஒன்று. அதுக்காக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டோரேஜ் வித் லைட்டிங்கோட நேச்சுரல் வுட் கலர்ல வருது பாருங்க. 3 burner விடியம் அதில் அப்படின்னா ஸ்மார்ட் ஃபிங்கர் கிரைண்டர் கொடுக்குறோம். 4 jar மிக்ஸி VLS ஃபேன் ஒன்று கொடுத்துருவோம். அது ஓரில் ஸ்டீம் அயன் பாக்ஸ் ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லிட்டர் குக்கர் ஒன்று 5 liters குக்கர் ஒன்று 2 லட்சம் ரூபாய் காம்போவை 1,64,990 கொடுத்து போகிறோம். இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு 5.9 லிட்டர் வாட்டர் ஹீட்டர் ஒன்று காம்ப்ளிமெண்டே கொடுத்துட்டு இருக்கோம். 75 inches பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அல்ட்ரா HD கிறிஸ்டல் மாடல் சாம்சங்ல 3 years கம்ப்ளீட் வாரண்டி. எந்த பொருள் எடுத்தாலும் கிஃப்ட் தான். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 5 வருஷம் வாரண்டியோட டாப் லோட் வாஷிங் மிஷின் கொடுக்க போறோம். இது கூட இல்லாம 10 வருஷம் வாரண்டியோட ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் ஒன்னு கொடுக்க போறோம். வாஷிங் மிஷின் அண்ட் டிவி பார்க்க வந்திருக்கேன். இப்போ நான் நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பெனிஃபிட்ஸ் இருக்கோ இல்லையோ சார், பட் இங்க இருக்கு பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப சூப்பர் பெனிஃபிட்ஸ் எங்களுக்கு கிடைச்சின்னு இருக்கு. அக்டோபர் 30th வரைக்கும் நம்ம எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர்ல 3 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி வந்துரும். ஒரு 110 AC எடுக்கிறீங்க அப்படின்னா 5 years கம்ப்ளீட் வாரண்டி, கிளாஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா வந்துரும். இது இல்லாம ஸ்டெபிலைசர் அண்ட் ஸ்டாண்ட் நம்ம ஃப்ரீயா கொடுத்துறோம். 5 star ரேட்டிங்ல பிரீமியம் லுக்ல கிடைக்கும். ஃபுல் டஃப்லாங் கிளாஸ், அன்பிரேக்கபிள் கிளாஸ் தான். அது பாருங்க. இந்த கடை பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப ராசி. ஏன்னா வெங்கடேஷ் பெருமாளோட கடைனால இட்ஸ் வெரி குட், சூப்பரான ராசியா இருக்கு. இந்த எல்லா பொருளுக்குமே EMI ஃபெசிலிட்டி இருக்கு. 0% டவுன்ல EMI எடுத்துக்கலாம். ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்ஸ், ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சொல்லிட்டு ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸை கொடுத்துட்ருக்காங்க. மெயினாக வந்து இப்போ எல்லாருக்குமே தெரியும் GST. ஸோ GST கம்மி பண்ணோடனே ஸோ ஹோம் அப்ளைன்ஸும் வந்து நிறைய ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இவங்க வந்து மார்க்கெட்லேயே வந்து யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆன் டே இன்னைக்கு நீங்கள் புக் பண்ணீங்கன்னா பேமெண்ட் பண்ணி இன்றைக்கே டெலிவரி பண்ணி இன்றைக்கே இன்ஸ்டால் பண்ணுறோம். ஸோ அது மாதிரி நிறையா விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ எந்த ஷோரூம் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ் அப்படின்ற ஷோரூம் தான் வந்திருக்கும். இது கரெக்டாக லொகேஷன் எங்க இருக்கு? சென்னை மூலக்கடையில் தான் இருக்கு. ஸோ இங்கே என்னென்ன மாதிரி வந்து அப்ளைன்ஸ், ஹோம் அப்ளைன்ஸ்லாம் கிடைக்கும், ஸோ என்ன ப்ரைஸ், என்ன குவாலிட்டி, ஸோ எல்லாத்தையும் டீட்டெயிலாக நமக்கு யார் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க, நம்ம சார் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ஸோ வணக்கம் சார். வணக்கம் சார். நல்லா இருக்கு சார். சூப்பர். உங்களை பற்றி நம்ம ஷோரூம் பற்றியும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்றேன். கண்டிப்பா சார். சார் நமது வெங்கடேஸ்வரா என்ற பேர் சென்னை மூலக்கடை ஆப்போசிட் ஷண்முக தேட்டர். இது லொகேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா நிறைய யூடியூப்ல நிறைய பார்த்துருப்பாங்க கஸ்டமர்ஸ். இப்போ எக்ஸ்க்ளூசிவ் என்ன பண்றோம் அப்படின்னா ஆன் ஸ்பாட் டெலிவரி கொண்டு வந்திருக்கோம். நீங்க வாங்குற பொருள் அந்த நிமிஷமே டெலிவரி கொடுக்குறோம். அப்பவே வந்து டெலிவரி EMI எடுத்தா கூட மேக்ஸிமம் 2 hours டெலிவரி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வாரண்டி பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் 1 year இல்ல 2 years இல்ல 5 years கம்ப்ளீட் வாரண்டி. 5 years வாரண்டி. வாஷிங் மிஷின்க்குலாம் 5 years கம்ப்ளீட் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் ஏசியை பொறுத்தவரைக்கும் லைஃப் டைம் வாரண்டி. எக்ஸ்ட்ரா வாரண்டிங்கிறது பர் இயர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏசிக்கு போகிறோம் அப்படின்னா 4,500. ஸோ அரௌண்ட் 4 வருஷத்துக்கு அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 9,000 ரூபாங்கிறது 18,000 ரூபாய் கிட்டத்தட்ட நமக்கு சேவிங்ஸ் ஆகும். எக்ஸ்ட்ரா வாரண்டி நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இது இல்லாமல் பர்டிகுலர் பிராண்டு பர்டிகுலர் மாடலுக்கு இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயா இருக்கு. கம்பெனியோட அஃபிஷியல் வாரண்டி. ஸோ இது டைரக்ட் கம்பெனி கொடுக்கறது. ஸோ அஃபிஷியலாக எந்த பிராண்டுமே கொடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். இப்போ தீபாவளி கோஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய ஏசிஸ் வந்து GST உங்களுக்கு 28% வந்து 18% மாறினதில்ல ஒரு ஏசிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3,000 ரூபாயிலிருந்து 8,000 ரூபாய் வரைக்கும் கம்மியாக இருக்கு. ஸோ ரொம்ப பிரைஸ் வந்து இப்போ கம்மியாகவே இருக்கு. ஸோ என்னென்ன மாதிரி அப்ளைன்ஸ் நம்ம ப்ராடக்ட் சார் நம்ம வந்து ஹோம் அப்ளைன்ஸ், ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே பண்ணி எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா, மேரேஜ் தவிர எல்லா ஐட்டம் தெரியும் உங்களுக்கு இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். சில்வர் பாத்திரத்தை தவிர ஸோ உங்களுக்கு அயன் பாக்ஸ், மிக்ஸி, கிரைண்டர், உங்களுக்கு ஸ்டவ் எல்லா A to Z நம்மள்ட்ட இருக்கும். சரி, இப்போ ஒன்று நம்ம பார்த்துலாமா? கண்டிப்பாக சார். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம்? ஸ்மார்ட் டிவி பார்க்கலாம் சார். நம்ம ஒன்லி பிராண்டட் மட்டும் தான் கொடுக்கும். பிராண்டட் மட்டும் தான். சோனி, சாம்சங், LG, and then TCL, VU, and then Lloyd, and then Haier, and then வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி செக்மெண்ட் அக்காய், and then VU, ஸோ அது NVY, ஸோ மல்டி செக்மெண்ட் பண்ண போகிறோம். இதுவுமே 32 inches ஒரு ஸ்மார்ட் டிவி என்ன பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம். கம்பெனி வித் வாரண்டி, 1 year இன்ஸ்டலேஷன் ஃப்ரீ எல்லாமே வந்துடுது. மார்க்கெட் ரேட்டு 10,500 வருது. நம்ம இந்த சேனலுக்காக தீபாவளி ஸ்பெஷல் சேர்த்து 7,990 கொடுப்போம். ஸோ 7,990 வாரண்டி, இன்ஸ்டாலேஷன் எல்லாமே ஃப்ரீ. பிளஸ் இது கூட 2,000 ரூபாய் ஒருத்தர் ஸ்மார்ட் வாட்சும் ஃப்ரீ. ஸோ 7,990 ஸ்மார்ட் டிவி ஒன்று எடுத்துக்கிட்டு இது கூட ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இது ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூசிவ் லிமிடெட் ஸ்டாக். இதுக்கு அடுத்து மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே வச்சிருக்கோம். வந்து நம்ம எல்லா பிராண்டும் இருக்கு, எல்லா சைஸுமே அவைலபிள் தான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோக்கியோ ஜப்பான் பிராண்டு கிளவுட் டிவி வித் பிரைம், யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், பிரைமரி, ஹாட்ஸ்டார், ஸ்கிரீன் எல்லா ஆப்ஷனும் இருக்கும். 200 வாட்ஸ் உங்க ஸ்பீக்கர்ஸ் இருக்கும். அந்த ஸ்கிரீன் ஆப்ஷன் எல்லாமே கம்ப்ளீட் வாரண்டி பார்த்தீங்கன்னா 1 year கொடுப்பாங்க. இவங்க 2 years கம்ப்ளீட் வாரண்டி கொடுப்பாங்க. இது வந்து 2 years வந்துரும். வால்வாண்டு இன்சுலேஷன் கம்ப்ளீட்
கம்ப்ளீட்டா ஃப்ரீ வந்துரும். எதுவுமே ஸ்பெஷல் பிரைஸ் கொடுக்க போறோம் 19,990 கொடுக்க போறோம். 43 இன்ச் டிவி 43 இன்ச்சே வந்து 19,980. இது கூட இல்லாம 8,000 ரூபாய் மொத்தத்துல சவுண்ட் பார் ஒரு ஊஃபர். இந்த ஊஃபர் இந்த சவுண்ட் பார்னாலே எவ்வளவு வரும் பிரைஸ்? 8,000 ரூபாய் வர்த். இந்த இதுவே வந்து உங்களுக்கு காம்போ ஆஃபர்ல உங்களுக்கு ஃப்ரீயா வருது. சோ இப்போ இந்த பொருள் நம்ம கடையில் எடுக்கிறதுனால கஸ்டமருக்கு ஒரு 6,000 ரூபாய் பெனிஃபிட் இருக்கும். சரிங்களா? சோ இது கூட நம்ம இது மட்டும் தான் இருக்குல்ல. இந்த லாயட் டிவி கிளவுட் மாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெப்ஓஎஸ் சீரிஸ், இது உங்களுக்கு ஃபுல் HD அந்த QLED இது ரெண்டுமே நம்ம தான். இது வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா 3 இயர்ஸ் வாரண்டி வரும். சோ 3 இயர்ஸ் யூசுவலா 1 இயர் கொடுத்த வாரண்டி இப்போ 3 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. 1 இயர் எக்ஸ்ட்ரா வாரண்டி போனாலே 4,500 இது எக்ஸ்ட்ரா வாரண்டிக்கு. சோ கம்பெனி அபிஷியலா 2 வருஷம் எக்ஸ்ட்ரா வாரண்டிக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்து 3 இயர்ஸ் ஃபுல் வாரண்டி கொடுத்துறாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா VU மேட் இன் கலிஃபோர்னியா பிராண்ட் இது. சோ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு LG. சோ LG ல வந்து பாத்தீங்கன்னா 3 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. Sony, Samsung, LG இது ஆன்லைன்ல இல்லாத வாரண்டி நம்மள்ட்ட கிடைக்கும். அது கூட இல்லாம வாங்குற எல்லா பொருளுக்குமே gift உண்டு. சரிங்களா? ஒரு 43 இன்ச்சஸ் இருக்கும். இல்ல சார் 55 எடுக்க போற கிராண்ட் ஆடினா அது 55 இன்ச்சஸ் டிவி. சோ இது வந்து 55 இன்ச்சஸ் டிவி. சோ 55 இன்ச்சஸ் டிவி வந்து பாத்தீங்கன்னா அல்ட்ரா HD உங்களுக்கு 4K டிவி வந்துரும். அந்த மேஜிக் ரிமோட் வந்துரும். சோ A to Z வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அட்வான்ஸ்ட் மாடலா இருக்கும். பார்க்க பிரீமியம் லுக் இருக்கும். லைவ் லைட் உங்களுக்கு இருக்கும். இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு TCL சவுண்ட் பார் ஊஃபர். இதுக்கு வந்து நம்ம சவுண்ட் பார் ஓகேங்களா? ஆமா ஒரு சவுண்ட் பார் ஒரு ஊஃபர் இது நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இதுக்கு வித் வாரண்டியோட ஒரு 65 இன்ச் டிவி எடுங்க ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துருவோம். சோ வந்து ஃப்ரிட்ஜே ஃப்ரீ. ஆமா. சோ எந்த பிராண்ட் அத Sony, Samsung ல எடுத்தாலே போதும். ஆமா 65 இன்ச் டிவி ஒன்னு எடுத்தோம் அப்படினா தீபாவளி 3 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துறோம். பிளஸ் இந்த கிஃப்ட்டும் கொடுத்துறோம். ஒரு 65 ல 75 இன்ச்சஸ் பாத்தீங்கன்னா கிராண்டா இருக்கும். பாத்தீங்கன்னா அல்ட்ரா HD கிறிஸ்டல் மாடல் Samsung ல 3 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. சேம் ஆன்லைன் எடுக்க நம்ம கொடுக்க போறோம். ஆன்லைன் எடுக்க கொடுத்த 75 இன்ச்சஸ் டிவி இது கூட இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் சொன்னாலே எந்த பொருள் எடுத்தா gift தான். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மெஷின் 5 வருஷம் வாரண்டியோட டாப் லோட் வாஷிங் மெஷின் கொடுக்க போறோம். இது கூட இல்லாம 10 வருஷம் வாரண்டியோட ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் ஒன்னு கொடுக்க போறோம். இது ஆன்லைன் எடுக்க கொடுத்து 75 இன்ச்சஸ் டிவி எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ஃப்ரிட்ஜ் ஒரு வாஷிங் மெஷின் இந்த தீபாவளி எண்ட் அதாவது அக்டோபர் 30 வரைக்கும் நம்ம கொடுக்க போறோம் ஃபுல் ஆஃபர்ல. டிவியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ 28% 18% ஆயிருக்கு இல்லையா? சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோ ஒரு டிவிக்கு வந்து பாத்தீங்கன்னா 8,000 ரூபாய் வந்து மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா 20,000 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் நிறைய போயிட்டு இருக்கு. சோ உங்களுக்கு 28% GST வந்து 18% ஆனதுனால உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் இருக்கு. இது இல்லாம 3 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி 2025 புது மாடல் தான் கொடுக்க போறோம். LG ல இது AI கண்ட்ரோல் வித் மேஜிக் ரிமோட்டோட வந்துரும். இந்த அல்ட்ரா HD 4K டிவி இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் பார் ஊஃபர் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு வித் 1 இயர் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். இது மார்க்கெட்ல எங்க ஆன்லைன் எங்க செக் பண்ணாலும் 32,000 32,000 ரூபாய் வந்து சேம் அதே ரேட்டுக்கே கொடுத்து 8,000 ரூபாய் ஒருத்தர சவுண்ட் பார் ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். சோ இதுக்குள்ள நம்ம ஒரு 50 இன்ச்சஸ் டிவி எடுக்கிறோம் அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா Samsung, LG சோ இதெல்லாம் ரெடியூஸ் வந்து Sony. சோ Sonyல வந்து பாத்தீங்கன்னா 55 இன்ச்சஸ் டிவி இது. ஓகேங்களா? இது வந்து இருக்குல அல்ட்ரா HD 4K டிவி அந்த Bravia 2 இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா TCL சவுண்ட் பார் ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா Samsungல அல்ட்ரா HD 4K ல கிறிஸ்டல்ல 55 இன்ச்சஸ் டிவி சார் எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். இதுமே வந்து பார்த்தா 3 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. அக்டோபர் 30 வரைக்கும் நம்ம எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர்ல 3 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி வந்துரும். இதுக்கு இல்லாம வாங்குற 65 இன்ச் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 65 எடுத்தா ஒரு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா கொடுக்குறோம். ஒரு 75 எடுத்தா ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா AC வந்து பாத்தீங்கன்னா 28% 18% மாறதுனால ஒரு ஏசியுமே 110 வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங் ரேஞ்சில் போனோம் அப்படின்னா 32,490 வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 110 AC ஸோ அது கூட 10,000 மதிப்புள்ள சோஃபா வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர். எல்லாமே வந்து ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா சார். எப்படி சார் நம்மளோட பிரைசிங் அதிக மார்ஜின் கிடையாது. குறைஞ்ச மார்ஜின்ல இன்னும் 2 வியாபாரம் சேர்த்து பண்ணுவோம். அதுவே தான் நம்ம கான்செப்ட். ஓகே. ஸோ மக்களை நீங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த தீபாவளி வந்து உங்க வீட்டுக்கு வந்து டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், AC நிறைய வந்து வாங்கணும்னு நினைப்பீங்க. ஏன்னா காரணம்னா தீபாவளி தான் நிறைய ஆஃபர்ஸ் போடுவாங்க. விசாரிச்சுட்டு கூட வாங்க, ஒரு கொட்டேஷன் கூட வாங்கிட்டு வாங்க. ஸோ அதை விட பிரைஸ் வந்து கம்மியா கொடுப்போம். கண்டிப்பா கொடுக்க முடியும். ஓகே. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாமா அப்படியே? ஓகே சார். ஸோ ஏசியை பொறுத்தவரை நம்ம சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு 110 AC 32,000 32,490 கொடுக்குறோம். இது கூட 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இது கூட 10,000 மதிப்புள்ள சோஃபாவும் ஃப்ரீயா கொடுக்குறோம் 10 வருஷம் வாரண்டியோட. சரிங்களா? ட்ரெஸ் நான் ட்ரெஸ் மல்டி செக்மெண்ட் நம்ம எல்லாமே இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ட்ரெஸ் பாத்தீங்கன்னா 12 பிராண்ட் வச்சிருக்கோம். இன்னொரு ட்ரெஸ் 24 பிராண்ட் வச்சிருக்கோம். ஸோ வாங்குற ஏசிசி எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அஷூர் கிஃப்ட் இருக்கு. நீங்க வந்த பொருள் வாங்கினாலுமே அஷூர் கிஃப்ட் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ இன்சுலேஷன் ஆஃபர் வர போயிட்டு இருக்கு. ஸோ கிராண்ட் ஹெவி டியூட்டி லாயட்ல வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் ஹெவி டியூட்டி நான் இன்வெர்டர் ஏசிஸ் வாங்குறோம் அப்படின்னா ஃப்ரீ இன்சுலேஷன் பிளஸ் இது இல்லாம 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி. ஆன்லைன்ல எங்க செக் பண்ணாலும் 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி. நம்ம ஸ்டோர் எக்ஸ்க்ளூசிவ் வந்து பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹேவல்ஸ் லாயட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் வைஃபை மாடல் இருக்கும். இந்த நான் இன்வெர்டர் மாடல் இருக்கும். இன்வெர்டர் மாடல்ஸ் இருக்கும். இதெல்லாம் ப்ளூ ஸ்டார், டைக்கின், கேரியர், மிட்சுபிஷி, ஓஜி மல்டி செக்மெண்ட் நீங்க நான் இன்வெர்டர் வந்து எல்லா பிராண்டும் கிடைக்கும். யூசுவலா 1 இயர் வாரண்டி கொடுத்தாங்க. 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி கொடுத்து ஹிட்டாச்சி எடுத்துக்கலாம். பிளஸ் ஃப்ரீ இன்சுலேஷனோட இந்த தீபாவளி ஸ்பெஷலா ஃப்ரீ இன்சுலேஷன் வந்துரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வோல்டாஸ் ஃப்ரீ இன்சுலேஷன், அந்த லாய்ட் ஃப்ரீ இன்சுலேஷன், கார்ட்ரேஜ்ல 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி இன்க்ளூடிங் கேஸோட. ஒரு 110 AC எடுக்கிறீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி, கேஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா வந்துரும். இது இல்லாம ஸ்டெபிலைசர் அண்ட் ஸ்டாண்ட் நம்ம ஃப்ரீயா கொடுத்துரும். சரிங்களா? இது EMI ஃபெசிலிட்டி இருக்கு. நீங்க EMI எடுத்தா கூட தாராளமா எடுத்துக்கலாம். 0% டவுன் பேமெண்ட்ல. தீபாவளி நிறைய
நிறைய எக்ஸ்பென்சிவ் இருக்கும். ஸோ நீங்கள் இஎம்ஐ டேரெக்டாக எக்ஸ்ட்ரா எடுக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே அஷ்யூர் கிஃப்ட். நீங்கள் ஏசி காலைல 11 மணிக்கு உங்களுக்கு எங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சேம் டே இன்ஸ்டலேஷன் எங்களால் முடிக்க முடியும். சரிங்களா? ஸோ அந்த ஃபாஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்குற பொருள் அந்த நிமிஷமே டெலிவரி கொடுப்போம். ஏன்னா எங்களுக்கு அந்த ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஹோல்சேல் ரீட்டர் ரெண்டுமே பண்ணுறோம். சென்னையில் ஒரு 40 கடைக்கு நம்ம சப்ளையும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்பாட் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை குவாலிட்டி, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் மாடல் மட்டும் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபெயிலியர் மாடல் நம்ம அவாய்ட் பண்ணுறோம். ஏன்னா 15 வருஷமா சர்வீஸ் இன்ஜினியர். ஸோ ஐபிஎன் பாஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த வேர்ல்பூலையும் ஒர்க் பண்ணிருக்கோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நம்ம சேல்ஸ் சக்ஸஸ்ஃபுல் மாடல் இருக்கும், ஃபெயிலியர் மாடல் அவாய்ட் பண்ணுவோம். நீங்கள் பர்டிகுலர் மாடல் நீங்கள் பார்த்துருக்கீங்க வந்து என்ன மாடல் போயிட்டு ஆமாம், எந்த ட்ரெண்டிங்ல புது மாடல் இருக்கு அது மட்டும் தான் இருக்கும். ஸோ அது இல்லாமல் வந்து தீபாவளி ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜே பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரில் இந்த மாடல் செக் பண்ணிங்கன்னா RT34 சொல்லிட்டு 2025 புது மாடல் தான். அது உங்களுக்கு வந்து 20 இயர்ஸ் வாரண்டியோட சாம்சங் பிராண்ட் இது. ஓகேங்களா? இது கன்வெர்ட்டபிள் மாடல். இது கன்வெர்ட்டபிள் வரதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தர் டச்சஸ் இங்கே வந்துடும் இன்டீரியர்ல. ஸோ பசங்க வெளியே இருந்து டச் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு உள்ள இன்டீரியர் தனி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் டின் கூலிங் மாடல். இது இதுக்குள்ள கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்டோரேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல செக் பண்ணீங்கன்னா 41,000 வரும். 41,000 நம்ம ஸ்பெஷல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 36,000 கொடுக்குறோம். அப்பா, கிட்டத்தட்ட 5,000 ரூபாய் கம்மியா கொடுக்குறோம். இது கூட இல்லாம நம்ம கிஃப்ட் ஆம்பரும் கொடுக்குறோம். 36,000 ரூபாய் கொடுத்து இது கூட 2 பர்னர் ஸ்டவ். ஓகேங்களா? இது எனக்கு வேண்டாம் அப்படின்னா அதுக்கு அடுத்து உங்களுக்கு BLDC ஃபேன், ஒரு புல்லட் ஜார் மிக்ஸி. ஓகேங்களா? இது வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு 3 லிட்டர் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். சரிங்களா? இது வேண்டாம் அப்படின்னா இது எடுத்துக்கலாம். கிரைண்டர் உங்க ஆப்ஷன் தான். டபுள் டோர் வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு எந்த பொருள் வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 7 ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது இல்லாம சீலிங் ஃபேன். இல்ல சார் எனக்கு ஆல்ரெடி எனக்கு எல்லாமே இருக்கு அப்படின்னா ஸ்டெபிலைசர் அண்ட் ஸ்டாண்ட் உங்க நீட் உள்ள பொருளை நாங்க கிஃப்டா கொடுத்துருவோம். அதுல ஒரு மார்ஜின் நம்ம பார்க்க போறது கிடையாது. ஸோ என்ன இருக்கோ கொடுத்துருவோம். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாய்ட் ஹேவல்ஸ் பிராண்ட் கொடுத்துருக்கோம். ஹேவல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்வெர்ட்டபிள் மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேர்ல்பூல்ல, LGல, காட்ரேஜ், மல்டி செக்மெண்ட் நம்ம பிராண்ட் எல்லாமே அவைலபிள் தான் இருக்கும். ஸோ டபுள் டோர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் அப்படின்னா ஜஸ்ட் 21,990 நம்ம கொடுக்க போறோம். அதுவுமே சாம்சங் டபுள் டோரே கொடுக்க போறோம். 21,990 ஸ்பெஷல் பிரைஸ். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹையர்ல இருக்கு, அந்த வேர்ல்பூல்ல இருக்கு. ஸோ மல்டி செக்மெண்ட் நம்ம LG, அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங், வேர்ல்பூல், ஹையர் மல்டி செக்மெண்ட் நம்ம எல்லாம் இருக்கும். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வோல்டாஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்குலே சிங்கிள் டோர்ல டபுள் டோர்ல வரைக்கும் ஸ்டோரேஜ் ஹைட்டா இருக்கும். ஃபுல் ஸ்டோரேஜ் கொடுக்குறோம். சரிங்களா? இதுவுமே வித் ஸ்பெஷல் பிரைஸ் கொடுக்க போறோம். 19,990 மட்டுமே. 19,990 கொடுத்துட்டு இது கூட ஸ்பெஷல் ஆஃபர் கண்டிப்பா. ஓகேங்களா? இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று கொடுத்துட்டு போறோம். ஸோ ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று பிஜிஎன் பிராண்டே கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இது வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சீலிங் ஃபேன் கொடுத்துருவோம். ஸோ இது வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெபிலைசர் அண்ட் ஸ்டாண்டு. அது ஸ்டெபிலைசர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெபிலைசர் அந்த ஒரு ஸ்டாண்டு அது நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ப்ராடக்ட்டுக்கு 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. ஸோ 2 இயர்ஸ் வாரண்டி. ஆமா, 2 இயர்ஸ் ஃபுல் கம்ப்ளீட் வாரண்டி வந்துடும். இதெல்லாம் கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். சரிங்களா? இது கொஞ்சம் பிரீமியமா எனக்கு டபுள் டோருக்கு ஸ்டோரேஜ் வேணுங்கிற கஸ்டமர்ஸ்க்கு இது கொடுத்துடலாம். சரிங்களா? இதுக்கு அடுத்து எனக்கு பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா தாராளமா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி ப்ரிஃபர் பண்ணலாம். ஃபுல் டஃப்லாங் கிளாஸஸ்ல ஹையர்ல டஃப்லாங் கிளாஸஸ் வரும். அந்த ஃபுல் டஃப்லாங் கிளாஸ் அன்பிரேக்கபிள் கிளாஸஸ் தான். இதுல வந்து ஹை குவாலிட்டி அன்பிரேக்கபிள். பார்க்கவே வந்து லுக்கா இருக்கும். ஃபுல் பிரீமியம் லுக்ல இருக்கும். அன்பிரேக்கபிள் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டஃப்லாங் கிளாஸ் வரும். கலர்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா டஃப்லாங் கிளாஸஸ் தான். அந்த மாதிரி வோல்டாஸ்ல அந்த காட்ரேஜ்ல ரொம்பவே வந்து ஸ்டாண்டர்டான மாடல். கிட்டத்தட்ட 80 வருஷம் பிராண்ட் இது காட்ரேஜ்ங்கிறது. அதுக்கடுத்து வேர்ல்பூல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் பேஸ் இருக்கும். வேர்ல்பூல்ல இந்த மாடலில் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் பேஸ் கொடுத்துருக்கோம். 215 ராயல். இது நீங்க எங்க செக் பண்ணாலும் 19,500 19,500 ரூபாய். நீங்க பெரிய ஸ்டோர்ல விற்கிறாங்க. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஜஸ்ட் 16,990 கொடுக்குறோம். எங்கேயுமே இந்த பிரைஸ் கிடைக்காது. கண்டிப்பா மார்க்கெட் ரேட்டோட 2,000 கம்மியா கொடுக்குறோம். இது கூட இல்லாம ஒரு ஸ்டெபிலைசர் கொடுத்துறோம். ஸோ இதுக்கும் வந்து ஃப்ரீ. ஓகேங்களா? ஸ்டெபிலைசர் 2,000 ரூபாய் ஒர்த்து. இது ஸ்டெபிலைசர் கொடுத்தோம். பிளஸ் ஒரு மேல போற கவர் ஒன்று இருக்கு இல்லையா, வெல்வெட் கவர், அது ஒன்று கொடுத்துருவோம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே வந்து இப்போ வந்து மார்க்கெட்ல வந்து போயிட்டு இருக்க மாடல் தான். கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா இதெல்லாம் பழைய மாடல், அதனால பிரைஸ் கம்மியாக. இதோ பாருங்க, பிரைசிங் வித் இயரோட இருக்கும். 2025 இப்போ ரன்னிங் போயிட்டு. ஆமா, ரன்னிங்ல உள்ள புது மாடல்ஸ் இது. ஓகேங்களா? கலர் கேண்டிடேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது பாருங்க, இதுலயும் பாருங்க 2025 5 ஸ்டார் ரேட்டிங் லாயர் ஹேவல்ஸ் பிராண்ட். ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 133 யூனிட் தான் ஓடும். அதே மாதிரி ஃபோம் திக்னஸ் ஜாஸ்தி. 5 ஸ்டார் ரேட்டிங்ல பிரீமியம் லுக்ல கிடைக்கும். ஃபுல் டஃப்லாங் கிளாஸ், அன்பிரேக்கபிள் கிளாஸ் தான். அதை பாருங்க. ஸோ ஹெவி குவாலிட்டியில் உங்களுக்கு அன்பிரேக்கபிள். ஸோ உடையாது. வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டியில் இருக்கும். அந்த ஃபோம் திக்னஸ் ஜாஸ்தி. இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. யூஸ்வலாக ஃப்ரிட்ஜ் அப்படின்னா சிங்கிள் டோர் எடுத்துட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 1 or 2 hours ஆகும் ரைஸ் கியூப்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு. வெறும் 29 minutesல ஃபார்ம் ஆகும். இப்போ கூட டிவியில் ஆட் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு விஜய் சேதுபதி ஆட் வந்துருப்பாங்க, தமன் ஆட், லாய்டா ஏசிஸ், அந்த மாதிரி ஹேவல்ஸ் பிராண்ட் இது.
சரிங்களா. ஸோ அந்த மாதிரி கொடுக்குறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாயர்ல வந்து இது வந்து ஸ்பெஷல் பிரைஸ் கொடுக்குறோம் 13,990. 13,990 லாயர்ல 2 ஸ்டார் கொடுத்துட்டு இதுக்கு வித் ஸ்டாண்டர்ட் ஸ்டெபிலைசர் கொடுத்துரும். ஒரு பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா நீங்க தாராளமா இதை பார்க்கலாம். ஸோ ஒரு சின்ன வீடு இருக்கு, உங்களுக்கு இடம் வந்து கம்ஃபர்டபுளா வேணும், பேச்சுலர் ரூமுக்கு பிரைஸ் வந்து கம்மியாகனா இந்த மாதிரி போயிடலாம். நீங்க பட்ஜெட்ல ஒரு ஃபேமிலிக்கு வாங்கி வைக்கணும், தாராளமா கொடுக்கலாம். அதே மாதிரி எல்ஜில வேணும் எனக்கு அப்படின்னா எல்ஜில இது 14,990 வித் ஆனியன் ட்ரேயோட கீழே உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபுல் ட்ரேயோட வந்துடும். அதுக்கடுத்து க்ரௌ மாடல். ஸோ மாடல்ஸ் நிறைய இருந்துட்டே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா 4 ஸ்டார் ரேட்டிங் 1 இயர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 142 யூனிட்ஸ் வரும். பவர் கன்சூம் எந்த அளவுக்கு கம்மியாகிறது பார்த்து செலக்டிவா வச்சிருப்போம் மாடல். இந்த மாடல் எல்லா கடையிலும் இருக்காது, மெயின் விஷயம் தான். ஓகேங்களா, எக்ஸ்க்ளூசிவ் மாடல் மட்டும் தான் நம்ம வச்சிருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுல 165 யூனிட்ஸ் வரும் போகும் பர் இயர். இது வந்து சிங்கிள் டோர்ல வந்து பார்த்தீங்கன்னா பர்சன் பார்த்து இல்லையா, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் உள்ளது. ஓகேங்களா, ஸோ பட்ஜெட் வைஸ் எல்லாமே கம்மியா இருக்கும். இது இல்லாமல் 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. இப்போ தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமர்ஸ்க்கு யூஸ்வலா 2 இயர்ஸ் வாரண்டி கிடையாது. இப்போ வாங்கினா 2 இல்ல 3 இல்ல 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி. அது இல்லாம கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துறாங்க. யூஸ்வலா 1 இயர்ல 2 இயர்ஸ் கொடுத்த வாரண்டி எல்லாமே இப்போ 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டியில் இருக்கு. இது இல்லாம வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. நீங்க ஒரு ஏசியே வந்து பாத்தீங்கன்னா 5,000 ரூபாய் 8,000 வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஃப்ரிட்ஜ் எந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா 2,000 ரூபாய் வரைக்கும் டபுள் டோர் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் டோர் எடுத்தா 1,500 ரூபாய் 500 ரூபாய் எடுத்த எக்ஸ்சேஞ்ச் 1,500 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே சிங்கிள் டோர் உங்களுக்கு பட்ஜெட்ல ஒன்று வேணும் அப்படின்னா உங்களுக்கு தாராளமா ப்ரிஃபர் பண்ணலாம். 10 இயர்ஸ் வாரண்டியோட தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறோம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா 10,990 கொடுக்குறோம். 10,990 இது கூட இந்த ஸ்டெபிலைசர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துரும். ஸோ இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருப்போம். எந்த பொருள் எடுத்தாலுமே ஆஃபர்ஸ் தான். ஸோ மெயினாக வந்து நம்ம காட்டணும் பேசணும்னா வந்து நிறைய பேசிட்டே இருக்கலாம். ஸோ இந்த தீபாவளி நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஜஸ்ட் வந்து ஒரு வாட்டி வந்து நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ் விசிட் பண்ணீங்கனாலே போதும். ஸோ நீங்கள் எல்லா ப்ராடக்ட் வந்து அள்ளிக்கிட்டு போகலாம். நீங்கள் ஒரு 4-5 ப்ராடக்ட் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க பொருள். பட் இங்கே ஒரு பொருள் வாங்கினாலே கூட 2-3 பொருள் ஃப்ரீயாகவே வந்துடுது. ஸோ ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெளில கம்மியாகுது. நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேமிலி வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்க வந்திருக்காங்க, ஹோம் அப்ளையன்ஸ். ஸோ அவங்ககிட்ட நம்ம பேசுவோம். மேடம் வணக்கம். மேடம் வணக்கம் சார். என் பேர் பிரியதர்ஷினி சார். எங்கேருந்து வரீங்க? நான் வந்து வில்லிவாக்கம்ல இருந்து வந்துன்னு இருக்கேன். ஸோ இது ஃபர்ஸ்ட் டைமா இல்ல சார், இது ஆல்ரெடி முன்னாடி நான் வந்து வாங்கினேன். இங்க வந்து ஒரு குட் ஆஃபர் போட்டிருக்காங்க நம்ம தீபாவளிக்கு. இதுக்கு முன்னாடி நான் வாங்கின ஒரு ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பர்பா இருந்தது, மைண்ட் ப்ளோயிங்கா இருந்ததுனால நான் மறுபடியும் என் ஃபேமிலி எனக்காகவும் என் அண்ணிக்காகவும் நான் வாங்க வந்திருக்கேன். எங்க அண்ணிக்கும் நான் கொடுக்கலாம் இந்த ஒரு நல்ல ஒரு ஆஃபர் இருக்கிறதுனால நான் வந்திருக்கேன் சார். ஸோ என்ன இன்னைக்கு வாங்கலாம்னு வந்திருக்கீங்க? வாஷிங் மிஷின் அண்ட் டிவி பார்க்க வந்திருக்கேன். இப்போ நான் அதுல நல்ல ஒரு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கனால எங்களுக்கு பெஸ்டா இருக்கு. ஸோ பப்ளிக்கு பெஸ்டா இருக்கும் போது இட்ஸ் a good opportunity for us. இந்த ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் வந்திருக்கேன் சார். ஓகே, இப்போ நம்ம நிறைய இடத்துல வந்து ஷோரூம் இருக்கு. ஸோ இங்க எப்படி பிரைஸ் குவாலிட்டிலாம்? நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பெனிஃபிட்ஸ் இருக்கோ இல்லையோ சார், பட் இங்க இருக்கு பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப சூப்பர் பெனிஃபிட்ஸ் எங்களுக்கு கிடைச்சின்னு இருக்கு. டூ லாங் பீரியட்ல குவாலிட்டியா இருக்கு, நல்லா ஒரு சூப்பரா இருக்கு. இந்த கடை பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப ராசி, ஏன்னா வெங்கடேஷ் பெருமாளோட கடைனால இட்ஸ் வெரி குட், சூப்பரான ராசியா இருக்கு சார். சூப்பர். ஓகே தேங்க்ஸ் மேடம். தேங்க்ஸ் a lot. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்? வாஷிங் மிஷின் பார்க்கலாம் ஜி. சூப்பர். வாஷிங் மிஷின் டைப்லாம் இருக்கு நமக்கு. வாஷிங் மிஷின் செமி ஆட்டோமேட்டிக், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், டாப் லோட் அந்த ஃப்ரண்ட் லோட். ஸோ மூணுமே நம்ம அவைலபிள் தான். இதுல வந்து ஸ்டார்டிங் ஸ்டில் இப்போ வரைக்குமே கடை ஆரம்பிச்ச போது வந்து இப்போ வரைக்குமே ஒரே ரேட் கொடுக்குறோம். ஓகேங்களா, 7,990. ஸோ 7,000 5 இயர்ஸ் போத் மோட்டர் வாரண்டி. ஓகேங்களா, இதுலயே மென்ஷன் பண்ணிருப்பாங்க போத் மோட்டர் 5 இயர்ஸ் வாரண்டிங்கிறது. ஸோ 2 மோட்டருக்குமே 5 வருஷம் வாரண்டி, கம்ப்ளீட் வாரண்டி, ப்ராடக்ட்டுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். அந்த பார்த்தீங்கன்னா 7,990 கொடுத்துறோம். இது கூட தீபாவளி கிஃப்டா 3 லிட்டர் சௌபாக்கியா குக்கர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருவோம். சூப்பர். ஓகேங்களா, 7,990 கொடுத்து இது கூட 3 லிட்டர் குக்கர் ஃப்ரீயா கொடுத்துரும். ஓகேங்களா, அதுக்கடுத்து 7 kg இருக்கு, அந்த 8 kg இருக்கு. 8 kg வாஷிங் மிஷின் செமிலாம் எடுத்தீங்க அப்படின்னா 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி வோல்டாஸ்க்கு. ஓகேங்களா, 5 இயர்ஸ் ஃபுல் கம்ப்ளீட் வாரண்டி. எக்ஸ்க்ளூசிவ் இப்போ இந்த ஸ்டோர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆத்தரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்ததுனால வோல்டாஸ்க்கு 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி வருது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாயர்ல வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. காம்பரன்ஸ் அந்த மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். லாயர்ல பிரீமியம் செக்மெண்ட்ல வந்துடும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாயல் ஹேவல்ஸ் பிராண்டு. ஸோ நல்ல பிரீமியம் குவாலிட்டியில் செமி ஆட்டோமேட்டிக் வேணும், ஃபுல் ஃபைபர் மாடல் வேணும், நல்ல குவாலிட்டி வேணும் அப்படின்னா நீங்க எடுத்துக்கலாம். அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காட்ரேஜ் இருக்கு, அந்த பாஷ் இருக்கு, மல்டி செக்மெண்ட் நம்மளுக்கு எல்லாமே அவைலபிள் தான். இது செமி ஆட்டோமேட்டிக் பொறுத்தளவுக்கு. ஸோ ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வேணும் அப்படின்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வோல்டாஸ்ல 6.5 kg நம்ம கொடுக்க போறோம். 12,990 கொடுக்குறோம். 12,990 கொடுத்து இது கூட 1,600 ரூபாய் ஒர்த் உள்ள ஸ்டாண்ட் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருவோம். பிளஸ் ஒரு கவரும் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருவோம். இல்லை 12,990 ஒரு ரெண்டுமே ஃப்ரீயா கொடுத்துரும். இது இல்லாம இல்ல சார் ஒரு 7 kg வேணும், ஒரு பிரீமியம் லுக்ல வேணும், ஹெவி குவாலிட்டியில் வேணும் அப்படின்னா ஃபுல் ஸ்மார்ட் டோர் டெஃப்லான் கிளாஸ்ல வந்துடும். ஃபுல் ஃபைபர் பாடி வந்துடும். இல்ல 2 இல்ல 3 இல்ல 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. இல்ல 3 இயர்ஸ் போட்டுருக்காங்க இல்லையா, இப்போ நம்ம 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. இல்ல மோட்டருக்கு 12 இயர்ஸ் வாரண்டி. அதெல்லாம் 5 ஸ்டார் ரேட்டிங். 5 ஸ்டார் ரேட்டிங் தான். ஸோ நம்ம இருக்க வாஷிங் மிஷின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங்ல கிடைச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து டாடா ப்ராடக்ட். டாடா ப்ராடக்ட் வோல்டாஸ் ஒரு பிராண்ட். இந்த வோல்டாஸ் புக் ஒன்று இருக்கு பாருங்க, இது இந்தியன் பிராண்ட் தான் அது. ஸோ இதோட எக்ஸ்க்ளூசிவ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த
மாடல் வந்து ஜஸ்ட் ஸ்பெஷல் பிரைஸ்ல 15,490 கொடுக்க போறோம். 15,490 வரை கொடுத்து இது கூட சேம் அந்த ஸ்டாண்ட் அண்ட் கவர் நம்ம ரெண்டுமே ஃப்ரீயா கொடுத்துருவோம். நீங்க ஸ்டாண்ட்ல வெளில வாங்க போனீங்கன்னா ஒரு 2,500 அப்படி கண்டிப்பா ஸ்டாண்ட் அண்ட் கவர் ரெண்டுமே நம்ம தனியா கொடுக்குது 2,200 அது ரெண்டுமே நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இல்ல ஸ்டாண்ட் கவர் வேண்டாம் அப்படின்னா நம்ம சீலிங் ஃபேன் ஒன்று எடுத்துக்கலாம். சீலிங் ஃபேன் வச்சிருக்கோம் இல்லையா, சீலிங் ஃபேன். ஸோ நம்ம கிஃப்ட் இல்லாத பொருள் நம்ம இல்லவே இல்லை. ஸோ எல்லாத்துக்கு பொருளுமே கிஃப்ட் தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்ரேஜ்ல 7 kg வாஷிங் மிஷின், அந்த 8 kg இன்பில்ட் ஹீட்டரோட வேணும் அப்படின்னா உங்களுக்கு காட்ரேஜ் இன்பில்ட் ஹீட்டரோட ஸ்மார்ட் டோரோட ஆப்ஷன் வரும். அந்த ஐஏபியில் 4 years வாரண்டி. இப்போ ஐஏபியை பொறுத்தளவுக்கு நீங்க சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு 2025ல 24 மாடல்ஸ் எல்லாமே இப்போ கிளியர் ஸ்டாக் கேட்டா 2024 மாடல் நிறைய மாடல் வச்சிருக்கேன். இந்த ஐஏபி மாடலை பொறுத்திருக்க மார்க்கெட்ல எங்க செக் பண்ணாலுமே 4,000 இருந்து 5,000 நம்ம கம்மியா கொடுக்க போறோம். சரிங்களா? இது இல்லாம 4 years கம்ப்ளீட் வாரண்டி பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 years மோட்டர் வாரண்டி, 10 years ஸ்பேர் பார்ட் சப்போர்ட். இது கூட இல்லாம நான் கொடுக்குற ஸ்டாண்ட் அண்ட் கவரும் ஃப்ரீயா கொடுத்துருவோம். சரிங்களா? ஐஏபியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல்லாம் வந்து ரொம்பவே பிரீமியம் சக்சஸ்ஃபுல் மாடல். நான் 2008ல ஃபீல்டுல ஜாயின் பண்ணல இருந்து இப்போ வரைக்கும் ஸ்டாண்டர்டான மாடல். இது சூப்பரான மாடல்ஸ். அது அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7.5 kg ஸ்மார்ட் டோர், அது ஜெர்மன் இன்ஜினியரிங் வரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எல்ஜில 9 kg நீங்க எங்க செக் பண்ணாலுமே 26,000 அது வருது. சரிங்களா? 9 kg நம்ம இப்போ ஸ்பெஷல் பிரைஸ்ல ஆன்லைன் ரேட்டோட மார்க்கெட் ரேட்டோட 2,000 கம்மியா கொடுக்குறோம். 24,000 கொடுக்க போறோம். இது கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் அண்ட் கவர் கொடுத்துருவோம். இல்லைன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லிட்டர் குக்கர் 5 லிட்டர் குக்கர் ஒன்று கொடுத்துருவோம். இது இல்லாம சீலிங் ஃபேன் ஒன்று கொடுத்துருவோம். இல்லை இண்டக்ஷன் பேஸ் கஸ்டமர் என்ன ஆப்ஷன் கேட்கறாங்களோ அதை நம்ம கொடுத்துட முடியும். சரிங்களா? இது இல்லாம 8 kg இன்பில்ட் ஹீட்டரோட வேணும், அதுவும் பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாடல் ப்ரிஃபர் பண்ணலாம். எல்லாமே 5 ஸ்டார் ரேட்டிங் தான். ஸ்மார்ட் டோர் இந்த இன்பில்ட் ஹீட்டரோட மாடல் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா 7.5 kg ஒரு பட்ஜெட்ல ஒரு வாஷிங் மிஷின் அப்படின்னா 17,700 17,700 2 years கம்ப்ளீட் வாரண்டியோட 5 ஸ்டார் ரேட்டிங்ல 10 years மோட்டர் வாரண்டியோட வந்துரும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் வால் வாஷிங் மிஷின் பொறுத்தவரை ஃபுல் இன்ஸ்டலேஷன் வந்துரும். அந்த 6.5 kg வாஷிங் மிஷின், அந்த 7 kg வாஷிங் மிஷின், இது எல்லாமே பிரீமியம் செக்மெண்ட். இது ஃபுல்லாவே டாப் லோட் வாஷிங் மிஷின். இல்ல சார் ஃப்ரண்ட் லோட் வேணும் பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா இந்த மாடல் நீங்க செக் பண்ணலாம். இது டைரக்ட் டிரைவ்ல ஒரு பட்ஜெட்ல எல்ஜி வாஷிங் மிஷின் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எல்ஜில வந்து டைரக்ட் டிரைவ்ல 10 years மோட்டர் வாரண்டி, அந்த 5 ஸ்டார் ரேட்டிங்ல வரும். இது ஃபுல் வாஷ் ஓடினாலே உங்களுக்கு ½ யூனிட் தான் ஓடும். இல்ல ஹாட் வாட்டர் செலக்ட் பண்ணீங்கன்னா 1 யூனிட் ஓடும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பர் டேக்கு ரஃப் அண்ட் டஃபா வந்து பார்த்தீங்கன்னா 3 தடவை கூட நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா டைரக்ட் போது நாய்ஸ்லெஸ், உங்களுக்கு வைப்ரேட் ஆகாது. இந்த ஃபுல் நாய்ஸ்லெஸ்ல வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்ல 8 kg இருக்கும், அந்த கேரியன் மைடியால இருக்கும். ஐஏபில ஸ்டார்டிங் பிரைஸ் இப்போ 21,990 நம்ம கொடுக்க போறோம். ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஏபில 8 kg வாஷிங் மிஷின், அந்த 6 kg வாஷிங் மிஷின் நான் சொன்னேன் இல்லையா 21,990 6 kg வாஷிங் மிஷின் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் 4 வருஷம் கம்ப்ளீட் ஆகும். ஃப்ரண்ட் லோடுங்கிறது இருக்கிறதுல பட்ஜெட்ல இவ்வளவு கம்மியா கொடுக்க கட்ட ஒரே கடை நம்ம தான் மட்டும் இருக்கும். இது இல்லாம 4 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி, அந்த மோட்டருக்கு 10 வருஷம் வாரண்டி வரும். ஸோ இங்க வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே கிஃப்ட்டும் இருக்கு. சரிங்களா? டிஷ்வாஷர், ஸோ டிஷ்வாஷர்லுமே ஒரு பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்க இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வரும். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரின்சைட் மோடு, அந்த சால்ட் மோடு, ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் மோடு வரும், அந்த ரின்சைட் லிக்விட் வரும், அந்த டிடர்ஜென்ட் காப்பர் வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ இன்ஸ்டலேஷன் கம்ப்ளீட்டா ஃப்ரீ வந்துடும். கம்பெனி இன்ஸ்டலேஷன் டேரக்டா வீட்டில் வந்து பண்ணிடுவோம். எதுவுமே பட்ஜெட்ல இப்போ கொடுத்துருக்கோம். ஜிஎஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 28% 18% ஆச்சு இல்லையா? டிவி மட்டும் இல்லை, ஏசி இல்லை, டிஷ்வாஷருமே விலை குறைஞ்சிருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது இல்லாமல் ஒரு மிக்சி கிரைண்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் ஐட்டம்ஸ்லாம் இருக்குல்ல, சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் அது எல்லாமே 18% ஜிஎஸ்டி கம்மியாக இருக்கு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்ல இருக்கிறதுனால இப்பயே எடுக்கிறதா நீங்க கண்டிப்பாக எடுத்துடலாம். இப்போ மெட்டீரியல் ரா மெட்டீரியல் கையில் ஸ்டாக் வரைக்கும் கொடுக்க முடியும். புது ரா மெட்டீரியல் எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னும் உங்களுக்கு ஜனவரி மந்த்ல கண்டிப்பாக இதுல 5 to 10% உங்களுக்கு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகதான் செய்யும். ஸோ இப்பயே ப்ரீ பிளானா நம்ம எடுத்தா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளைன்சஸ் பொறுத்தவரை மல்டி செக்மெண்ட் நம்ம எல்லா பிராண்டுமே வச்சிருப்போம். ஸோ மிக்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்டிசி மோட்டர் பவர் கன்சூம் இருக்கிறதுலே கம்மியாக வேணும், ஒரு பிஎல்டிசி மோட்டர் வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த மிக்சி போடலாம். ஆட்டோமேட்டிக் மிக்சி வந்து ரொம்ப ஃபேமிலியான மாடல். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம். ஒரு அம்மியில் அரைச்ச எந்த டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் கொடுக்கும். மிஷின் ஹீட் ஆகாது. மெயினாக ஹீட் ஆச்சுன்னா வந்து நம்ம டேஸ்ட்டே மாறும். அந்த ஹீட் இல்லாமல் நம்மளுக்கு ரொம்ப ஸ்மூத்தியாக இருக்கும், பார்க்கவே ராயல் லுக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா பாஷ் செங்கலை கூட போட்டு அரைக்கலாம். ஸோ அந்த ஹெவி குவாலிட்டியில் இருக்கும். பாஷில் காப்பர் மோட்டர் அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 வாட்ஸில் ஹெவி குவாலிட்டியில் இருக்கும். அந்த சப்பாத்தி மேக்கர் இருக்கும், அந்த சவுண்ட் பார் ஊஃபர், மல்டி செக்மெண்ட், அந்த ஹெவி டியூட்டி அயன் பாக்ஸ் இருக்கும். ஒரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 கிட்டத்தட்ட வெயிட் இருக்கும். ஹெவி குவாலிட்டி அயன் பாக்ஸ் வரும். அந்த பட்ஜெட்ல ஒரு அயன் பாக்ஸ் எனக்கு ஒரு அயன் பாக்ஸ் பட்ஜெட்ல வந்து ஜஸ்ட் 350 ஒரு அயன் பாக்ஸ் தரேன். 350 ரூபாய்க்கு அயன் பாக்ஸ் மார்க்கெட்ல எங்க செக் பண்ண 700 அப்படியே 50% ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். இதுல சுஜாதால வந்து ஹெவி டியூட்டி மிக்ஸி ஒன்று வேணும். சுஜாதா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 வாட்ஸ் இந்த ஜூசர் கடைங்களுக்கு யூஸ் பண்றாங்க இல்லையா? ஸோ இன்ஸ்டன்டா ஃபாஸ்டா ஜூசர் போடணும் அப்படின்னு தாராளமாக இந்த மாடல் போடலாம். ஃபுல் கம்பெனி டோர் ஸ்டெப் சர்வீஸோட வந்துடும். உங்களுக்கு டென்ஷன் இல்லாது. அதே மாதிரி 4 ஜார் மிக்ஸில் வந்து க்ரௌ மாடல் வந்துடும் பாருங்க. ஸோ கிராம்ப்டன்ல க்ரௌ மாடல்ஸ் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுஜாதா மிக்ஸி மல்டி செக்மெண்ட் நம்மளுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ், குக்கர், ஸோ எல்லாமே இருக்கும். ஸ்மால் அப்ளைன்ஸ், பிக் அப்ளைன்ஸ் எல்லாமே இருக்கும். எல்லாமே இது வாரண்டி. நீங்க ஒரு சீலிங் ஃபேன் எடுக்கிறீங்களா இந்த மாடல், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாடல் எடுக்கிறீங்க சீலிங் ஃபேன் அப்படின்னா உங்களுக்கு டோர் ஸ்டெப் சர்வீஸ் 2 years கம்ப்ளீட் வாரண்டி. ஒரு ஃபேன் சர்வீஸ்க்கு நீங்க கழட்டிட்டு போய் கொடுக்கணும், கழட்டிட்டு போய் மாட்டணும். ஸோ அதுக்கு 150 வர 150 பெட்ரோல் போயிட்டு வர செலவு 100 ரூபாய். ஸோ எல்லாமே நம்ம கடையில் சேவிங்ஸ் ஆகும். டோர் ஸ்டெப் சர்வீஸ் கம்ப்ளீட் 2 years வாரண்டி வந்துடும். இது இல்லாம நீங்க வாங்குற பிரைஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாடல் எடுத்துட்டீங்க அப்படின்னா மார்க்கெட் ரேட்ல இது எங்க செக் பண்ணாலுமே சரி இந்த மாடல் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 2,950 ரூபாய். நம்ம ஸ்பெஷல் பிரைஸ் என்ன பண்றோம் 1,995 ரூபாய் கொடுக்க போறோம். 5 ஸ்டார் ரேட்டிங்ல பிஎல்டிசி ரிமோட்
ரிமோட்டோட 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. இதை யூஸ் பண்றதுனால ஒரு வருஷத்துக்கு 1500 வந்து 3000 ரூபாய் வரைக்கும் கண்டிப்பா மிச்சமாகும். ஸோ நம்ம நிறைய ப்ராடக்ட் வந்து நிறைய கிஃப்ட் பிரைஸ் கம்மியாக நிறைய பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து ஒரு காம்போ ஆஃபர்ஸ் வந்து 3 காம்போ ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ சார் என்னென்ன காம்போ சார்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போல வந்து பார்த்தீங்கன்னா மல்டி எல்லா பிராண்டுமே ஸ்மால் அப்ளையன்ஸ் எல்லாமே கொடுக்கணும், அதுவுமே பட்ஜெட்டில் கொடுக்கணும். எல்லாமே தனித்தனியாக வாங்க போனீங்கன்னா 14,999 ரூபா. நம்ம ஸ்பெஷல் பிரைஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா தீபாவளி ஆஃபரில் 9,990 கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட 5000 ரூபாய் கம்மியாக கொடுக்க போகிறோம். என்னென்ன ஐட்டம் பார்த்தீங்கன்னா ட்ரூபர்னு SS ஸ்டவ் ஒன்று வந்துடும். அதுக்கு பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் குக்கர் ஒன்று வந்துடும். 3 லிட்டர் குக்கர் சௌபாக்கிய பிராண்டில் வந்துடும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அல்ட்ரான் சீலிங் ஃபேன் ஒன்று வந்துடும். இதுக்குமே எல்லாத்துக்குமே இது வாரண்டியோட ஒரு வாட்டர் ஹீட்டர் ஒன்று வந்துடும். அந்த வாட்டர் கெட்டில் ஒன்று வந்துடும். ஒரு அயன் பாக்ஸ் வந்துடும். தோசை டவா ஒன்று வந்துடும். ஒரு மிக்ஸி ஒண்டர் மிக்ஸி வந்துடும். புல்லட் ஜாரோட இது இல்லாமல் ஒரு கிரைண்டர் ஒன்று வந்துடும். ஸோ கூட கிரைண்டர் ஓகேங்களா? இது எல்லாமே சேர்த்து 9,990 மட்டுமே தான் வித் வாரண்டியோட கொடுத்துட்டு போகிறோம். எல்லாமே பிராண்டட் தான். எல்லாமே ஒன்னு பிராண்டட் மட்டும்தான், பிராண்டட் மட்டும் தான் இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த காம்போ, இதுக்கு அடுத்த காம்போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் கொஞ்சம் ப்ரீமியம் பிராண்டில் கொடுக்குறோம் அப்படின்னா கிராம்டன்ல சீலிங் ஃபேன் ஒன்று கொடுத்துருவோம். அது வந்து கிராம்டன்ல ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருவோம். அது சௌபாக்கிய வெட் கிரைண்டர் ஒன்று கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து விடியம்ல வீர் மிக்ஸி இந்த வித் 4 ஜார் மிக்ஸி ஜூஸரோட 4 ஜார் மிக்ஸி வந்து ஜூஸரோட கொடுக்க போகிறோம். விடியம்ல 3 பர்னர் கிளாஸ் டாப் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா SSல கூட நம்ம எடுத்துக்கலாம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் செட் எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு பட்டர்ஃப்ளைல வந்து பார்த்தீங்கன்னா டவா பேன் உங்களுக்கு கிளாஸ் ஸ்டவ் இது மொத்தமாக ஃபுல் செட்டு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் 3300 ரூபாய் ஒர்த்து உள்ளது. இது அப்படியே டிஸ்பிளேல வச்சிருக்கேன் பாருங்க. ஸோ இது ஃபுல் செட்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ எடுத்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாமே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ 3மே சேர்த்து இது காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்ம கொடுத்துருக்கோம். என்ன ப்ரைஸ் சார் வருது? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டு 19,980. அதை 20,000 ரூபாய் காம்போவை 15,980 போகிறோம். இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு அதுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம். கெட்டில் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த கெட்டில் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஒரு வாஷிங் மிஷின் ஃபுல் காம்போ கொடுக்க போகிறோம். ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா வோல்டாஸ்ல வந்து ரெஃப்ரிஜரேட்டர் உங்களுக்கு 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. இப்போ எடுத்தீங்கன்னா 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி சொன்னேன் இல்லையா? ஸோ 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி, 10 இயர்ஸ் மோட்டர் வாரண்டியோட 5 வருஷம் ஃபுல் வாரண்டி, அதில் 10 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி வந்துடும். அதெல்லாம் மோட்டுக்கு ஃபுல் 5 வருஷமும் ஃபுல் வாரண்டியோட வந்துடும். செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ஒன்று. ஸோ இது கூட வந்து வோல்டாஸ்ல ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருவோம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சௌபாக்கிய டவா ஒன்று தோசை டவா ஒன்று வந்துடும். இதுக்கப்புறம் சௌபாக்கியில் கிரைண்டர் வித் கிரைண்டர் ஒன்று வந்து 2 லிட்டர் கிரைண்டர் ஒன்று. ஸோ ஒண்டர் புல்டர் மிக்ஸி ஒன்று வந்துடும். அதுக்கு கிராம்டன்ல சீலிங் ஃபேன் ஒன்று வந்துடும். ஃப்ரிட்ஜுக்கான ஸ்டெபிலைசர். ஸோ அது பார்த்தீங்களா இதுக்கு 5 வருஷம் வாரண்டியோட வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கான ஸ்டாண்ட் ஒன்று. இது எல்லாமே மொத்தமாக சேர்த்தீங்கன்னா 40,990 வரும். இது இப்போ ஆஃபர் பேஸ்ல 29,990. மார்க்கெட் ரேட்டோட 11,000 ரூபாய் கம்மியாக கொடுக்குறோம். இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் லிமிடெட் பீரியட் ஆஃபர் தான். நேரமாக அந்த காம்போ எடுத்துக்கலாம். ஸோ இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு விக்கெட் ஆகுது சொன்ன மாதிரி தான் பட்டர்ஃப்ளை ஃபுல் காம்போ செட்ஸ் காட்டுச்சு இல்லையா? இது உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது தான் வந்து ஒரு பெரிய காம்போ. ஸோ இந்த ஒரு காம்போ வாங்கினீங்கன்னா போதும். ஸோ நீங்கள் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனியாக இருக்கீங்கன்னா ஸோ இந்த ஒரு காம்போ வாங்கினா போதும். ஸோ ஜாலியாக வந்து உங்கள் குடும்பத்தை நடத்தலாம். என்ன சார்? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் காம்போ ஒன்று. இது மேரேஜ் காம்போ பற்றி சொன்னீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டபுள் டோர் ஒன்று கொடுத்துரும். அது டபுள் டோர்ல வந்து சாம்சங்ல 20 இயர்ஸ் வாரண்டியோட டபுள் இயர்ஸ் வாரண்டி. ஆமா சார் 20 இயர்ஸ் வாரண்டி. இது ஓபன் பண்ணுங்க சார். ஓகேங்களா? இல்ல கூல் பேட் ஐஸ் கார்டோட வந்துரும். ஓகேங்களா? கரண்ட் போனாலும் 4 ஹவர்ஸ் உங்களுக்கு கூலிங் நிக்கும். சோ அந்த கூலிங் கெபாசிட்டியோட இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 kg சாம்சங் வாஷிங் மிஷின். நீங்க சாம்சங் டபுள் டோர்னா எடுத்துக்கலாம், இல்ல வேர்ல்பூல் எடுத்துக்கலாம், இல்ல LG எடுத்துக்கலாம். 3 ஆப்ஷனை கொடுத்துரும். அதே மாதிரியே நீங்க சாம்சங்ல 8 kg ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். LG வேணா LG கொடுக்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா டைரக்டா உங்களுக்கு வேர்ல்பூல் வேணா வேர்ல்பூலும் கொடுக்குறோம். ஸோ நம்ம பிராண்டும் வந்து நம்ம மாத்திக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மாதிரி TCL வந்து பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சஸ் டிவி கூகுள் டிவியே கொடுக்குறோம். நம்ம 55 இன்ச்சஸ் டிவி 55 இன்ச் டிவி அதுமே QLED கொடுக்குறோம். ஓகேங்களா? நார்மல் 4K இதுல கேட்டலாக்ல போட்டுருப்போம். நம்ம QLED வந்துரும். QLED கொடுத்துரும். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காட் பெட் ஃபுல் கட் கிங் சைஸ் 6.5 ஸ்ப்ரிங் மேட்ரஸ் 6.5 கொடுத்துரும். காட் வித் மேட்ரஸோட வந்துரும். ப்ளஸ் வந்து பெட் கவர் ஒன்று வந்துரும். 2 பில்லோ வந்துரும். ஓகேங்களா? ரெகுலர் பில்லோ ஃபுல் சாஃப்ட் பில்லோ வந்து 2 பில்லோ வந்துரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புல்லட் லாக் பீரோ ஸ்டீல் பீரோ வந்து புல்லட் லாக் பீரோ ஒன்று. இந்த பீரோ வந்து ஆமா இது கஸ்டமைஸ் தான். கலர் நீங்க என்ன கலர் பேட்டர்ன் என்ன கலர் வந்து எந்த ஒரு 40க்கு மேற்பட்ட கலர் இருக்கு. கேட்லாக் கலர் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். பிஃபோர் 10 days பிஃபோர் 15 days பிஃபோர் பிளான் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு எந்த மாடல் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டோரேஜ் வித் லைட்டிங்கோட நேச்சுரல் வுட் கலர்ல வருது பாருங்க. ஸ்டோரேஜோட சரிங்களா? அதுக்கு விடியம்ல 3 பர்னர்ஸ் உங்களுக்கு கிளாஸ் டாப் 3 பர்னர் விடியம் இதுக்கு வித் 5 இயர்ஸ் வாரண்டியோட கிளாஸ் டாப் எடுத்துக்கலாம். இல்ல SSல வேணா SSல நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரீமியர்ல டில்டிங் மாடல் கிரைண்ட் கொடுத்துருக்கோம். அதுல அப்படின்னா ஸ்மார்ட் ஃபிங்கர் கிரைண்ட் கொடுக்குறோம். ஓகேங்களா? ஆப்ஷன் 2 இருக்கு. பிரீமியர் வேணா பிரீமியர் எடுத்துக்கலாம், இல்ல ஸ்மார்ட் ஃபிங்கர் எடுத்துக்கலாம். சோ கிராம்டன்ல 4 ஜார் மிக்ஸி ஒன்னு க்ரவ் மாடலோட. ஓகேங்களா? 4 ஜார் மிக்ஸி வந்து பாத்தீங்கன்னா 4 ஜார் 5 இயர்ஸ் வாரண்டியோட வரும். 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ப்ராடக்ட் வாரண்டியோட வரும். மோட்டருக்கு 5 இயர்ஸ் வாரண்டி வரும். அதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது இல்லாம உங்களுக்கு லோக்கல்ல BLDC ஃபேன் ஒன்னு ரிமோட் ஃபேன் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆமா BLDC ஃபேன் ஒன்னு கொடுத்துருவோம். அது ஓரின்ல ஸ்டீம் அயன் பாக்ஸ் ஒன்னு வந்துரும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 லிட்டர் குக்கர் ஒன்னு 5 லிட்டர்ஸ் குக்கர் ஒன்னு. இல்ல இது எல்லாமே வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் காம்போ வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு 1,19,990 வருது. 2 லட்சம் ரூபாய் காம்போவை 1,64,990 ரூபாய் கொடுத்து போறோம். இது மொத்த
மொத்தமாக வாங்கும்போது மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதில் ப்ரைஸ் நம்ம ஆஃப் பண்ணுறது 5 to 12% தான் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா, ஒரு 5% ப்ராஃபிட்ல இது பண்ணிட்டு இருக்கோம். இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு 5.9 லிட்டர் வாட்டர் ஹீட்டர் ஒன்று காம்ப்ளிமெண்ட்டே கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 0% நம்மள இஎம்ஐ கூடமே எடுத்துக்கலாம். சென்னைக்குள்ள இருக்க கஸ்டமர்ஸ்க்கு. ஓகேங்களா, வெங்கடேஸ்வரன் பேர் சென்னை மூலக்கடை. ஸோ மேட்ரஸாக பொறுத்தவரைக்கும் 7 years வித் வாரண்டியோட வந்துடும். 7 years வாரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி மாதிரி வேண்டியது இருக்கு. அவ்வளோ ஃபுல் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட்ல இருக்கும், ஃபுல் சாஃப்டாக இருக்கும். 7 years வாரண்டியோட இருக்கும். இதில் பாப்பி மேட்ரஸ் இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்போஸ் வரும். அந்த மல்டி செக்மெண்ட் இது ஃபுல்லாகவே மேட்ரஸ் தான். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் வரும் உங்களுக்கு ஃபுல் குவாலிட்டி. நீங்கள் என்ன மாடல் என்ன கேட்டகிரி வந்தாலும் உங்களுக்கு இப்போ இருக்க லேட்டஸ்ட் மாடல் முதற்கொண்டு எல்லாமே நம்ம அவைலபிள் தான். மேட்ரஸே பார்த்தீங்கன்னா ஒரு 40க்கு மேற்பட்ட மேட்ரஸ் இருக்கும். பீரோலாம் 6 அடி பீரோவே ஸ்டார்டிங் ரேஞ்ச் தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபராக கொடுக்குறோம். 7490 6 அடி பீரோ கொடுக்குறோம். ஓகேங்களா, 7490 உங்களுக்கு 6 அடி கலர் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் எல்லாமே கஸ்டமைஸ் தான். ஃப்ளவர் பேட்டர்னா ஃப்ளவர் பேட்டர்ன் வரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் ஃபுல்லாக பீரோஸ். இதில் புல்லட் லாக் வந்து ஹெவி டியூட்டி வேணும் அப்படின்னா இந்த புல்லட் லாக் பீரோஸ் வரும். இந்த மாதிரி இது எல்லாமே வந்து கலர்ஸ் உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ டோரு இங்கே வித் ஸ்டோரேஜ் இந்த ஹெவி குவாலிட்டியில் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஸ்டோரேஜ் வரும். இதில் மார்க்கெட் ரேட்டு 16,500. நம்ம ஸ்பெஷல் ரேட்டில் 14,990 கொடுத்துட்ருக்கோம். இது புல்லட் லாக் பீரோவில் ஹெவி குவாலிட்டியில் கலர் கஸ்டமைஸ் தான். நீங்கள் என்ன 40க்கு மேற்பட்ட கலருக்கு என்ன கலர் வேணால் கஸ்டமர் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கலர் குவாலிட்டி இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் இந்த பீரோஸ் சொன்ன மாதிரி அது மாதிரி காட் ஃபுல்லாகவே இது காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டிசைன்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு காட்டு பில்லோ ஃபுல் செட்டு காம்போவில் கொடுக்க போகிறோம். 19,990. இல்லை கஸ்டமைஸ் கலர் என்ன கலர் வேணாலும் என்ன பேட்டர்ன் வேணாலும் கொடுக்க முடியும். இதுக்கு 40க்கு மேற்பட்ட கலர்ஸ்க்கு நமக்கு அவைலபிலிட்டி ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து இமீடியட் டெலிவரி கொடுத்துக்கலாம். இந்த எல்லா பொருளுக்குமே இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்குது. 0% இஎம்ஐலையும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வெங்கடேஸ்வரன் ஜிஎஸ்டி விலை குறையில் வந்து அதிரடி விலை நம்ம டேரெக்டாக போர்ட்லேயே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ட்ரிபிள் Diwali ஆஃபர் 0% டவுன் பேமெண்ட் 3 years கம்ப்ளீட் வாரண்டி அந்த லைஃப் டைம் வாரண்டி இருக்கும். 110 ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எக்ஸ்சேஞ்ச் போக 2990 கொடுத்துருக்கோம். ஒரு 110 ஏசி வந்து 2990, 110 ஏசி 2990 கொடுத்துருக்கோம். ஒரு ஸ்மார்ட் டிவி வந்து பார்த்தீங்கன்னா 8990 கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஒரு வாஷிங் மிஷின் செமி ஆட்டோமேட்டிக்னா 7590 கொடுத்துருக்கோம். ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 12,990 கொடுத்து அது கூட ஸ்டாண்ட் அண்ட் கவர் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். டபுள் டோர் வாஷிங் ஃப்ரிட்ஜ் அப்படின்னா 2990 கொடுத்துருக்கோம். இதில் காட்டு பெட் இது பீரோ பார்த்தீங்கன்னா 7,490. இது யூடியூப்ல என்ன சொல்லியிருக்கோமோ இது எல்லாமே டிஸ்பிளே போர்டே போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸ் இருக்கும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குற டிவி எல்லாத்துக்குமே 3 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டியோட இருக்கும். அண்ட் போக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ ஆமாம் சார் வந்து எல்லா ப்ராடக்ட்டும் காட்டிட்டாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மியாகவே இருந்தது. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ ஃப்ரீயாக நிறைய கிஃப்ட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஓல்டு ப்ராடக்ட்டா இல்லை ஓல்டு மாடலாம் கேட்டால் அப்படிலாம் இல்லை. இப்போ ட்ரெண்டிங்காக வந்து கரண்ட் கண்டிஷனில் இருக்க எல்லா ஷோரூமில் இருக்கிற மாடல் தான் வந்து நம்ம கொடுத்துட்ருக்காங்க. வேறு இடத்துல போயிட்டு நீங்கள் விசாரிச்சா கூட தெரிஞ்சிடும். ஸோ ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுத்துறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை காம்போ ஆஃபர்ஸும் வந்து ஒரு 4 காம்போ ஆஃபர்ஸ் காட்டலாம். ஸோ அது பெஸ்ட்டாக இருந்து. ஸோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சார்ட்ட பேசும். சார் நீங்கள் என்ன சொல்லுங்க மக்களுக்கு? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்பாட் டெலிவரி நம்ம ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். அதான் டிவி வாங்கலாம், ஏசி வாங்கலாம், சேம் டே வாங்குறாங்க, சேம் டே இன்ஸ்டலேஷன் கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் ஆன்லைனில் இல்லாத எக்ஸ்டர்னல் வாரண்டி நம்மள்ட்ட கிடைக்கும். ஆன்லைனில் 1 year வாரண்டி அப்படின்னா நம்ம டிவி நம்மளுக்கு 3 years வாரண்டி கிடைக்கும். ஸோ இது இல்லாமல் வந்து லைஃப் டைம் வாரண்டி ஏசிஸ் கிடைக்கும். ஆன்லைன் யூஸ்வலாக 1 year வாரண்டி நம்மளுக்கு 5 years கம்ப்ளீட் வாரண்டி இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து. அது இல்லாமல் இன்ஸ்டலேஷன் ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். எந்த பொருள் வாங்கலாம், ஒரு அயன் பாக்ஸ் வாங்கினாலுமே ஒரு வாட்டர் பாட்டில் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஸோ வாங்குற பொருள் எல்லாமே கம்பெனி அஃபிஷியல் வாரண்டி கொடுத்துருக்கோம். 0% டவுன் பேமெண்ட் இஎம்ஐ கூட எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி சென்னை மூலக்கடை. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லும்போது இந்த தீபாவளிக்கு நிறைய ப்ராடக்ட் வந்து வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க ஹோம் அப்ளையன்ஸ். ஸோ இங்கே கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்ட் மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, டாடா, பை பை.